இந்த மாதிரி வீசிங்னால கஷ்டப்படுறீங்களா நீங்க? வருஷ கணக்குல வீசிங்க்கு மருந்து எடுத்தும் சரியாகவே இல்லையா? ஒரு நாள் கூட பஃப் அடிக்காம இருக்க முடியலையா? ஆயுர்வேதத்துல வீசிங்க தமக்க சுவாசம் சொல்லுவாங்க. வீசிங் சரியாகிறதுக்கு நம்ம வயிறை சரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மோஷன் ஃப்ரீயா போகிறதுக்கு பேதி மருந்தாகவோ இல்ல டெய்லி ஃப்ரீயா போற மாதிரி மருந்துகள் கொடுத்தாலே வீசிங் சரியாகும்னு சொல்றாங்க. இதையும் தாண்டி சில மூலிகை கஷாயங்கள், தசமூல கட்டுத்திரைய கஷாயம், இந்த கஷாயத்துல 10 வகையான வேர்கள் இருக்கு. இது நம்ம நுரையீரல்ல இருக்கிற கட்டி சளிய உருக்கி வெளியே தள்ளிடும். இந்துகாந்த கஷாயம், இந்த கஷாயத்துல நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டி நம்ம கிருமி கிட்ட இருந்து சண்டை போட்டு நம்மளோட வீசிங்க சரி செய்யும். இன்னும் நிறைய மூலிகைகளான தாலிச பத்ராதி சூர்ணம், பஞ்சகோல சூர்ணம், இதெல்லாம் நம்ம தேன்ல குழப்பி சாப்பிட்றதுனால நம்ம வீசிங்ல இருந்து விடுபடலாம். இந்த மாதிரி குரோனிக் டிசீஸ்க்கு என்ன ட்ரீட்மெண்ட் இருக்கு ஆயுர்வேதத்துலன்ற தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.